பொதுவாக நமக்கு 3 தலைமுறை வரை உள்ள கல்யாணங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்புண்டு. காலம் எவ்வளோ வேகமாக ஓடுது பார்த்தீங்களா? இன்றைக்கி எங்கள் அப்பா வழி சொந்தத்தில் அடுத்த தலைமுறையில் உள்ள முதல் கல்யாணம், அதாவது என் மாமியோட பேத்திக்கு, எனக்கு மகமுறை. இப்போ தான் சின்ன குழந்தையா பார்த்துட்டு இருந்த ஞாபகம் அதுக்குள்ளாடி கல்யாண வயசு வந்தாச்சு. இன்றைக்கி நல்லபடியாக கல்யாணமும் முடிஞ்சுது. அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ தான் ஸ்கூலு காலேஜ் எல்லாம் படித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நம்ம குழந்தைங்களும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு கல்யாணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் டே ஹோலி ஃபேமிலி சர்ச்சில். இந்த குலசேகரத்துலேருந்து 8ஆம் டே தடிக்காரனவங்க எல்லாம் போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ மரங்களாட்டு 2 பக்கம் மரமாக பல கிலோமீட்டர் தூரம் மரங்களாகவே இருக்கும். பொல்யூஷன் ஃப்ரீயாக நல்ல ஒரு இயற்கையான காற்றை சுவாசிக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வண்டிகள் அவ்வளோ இருக்காது, டிராஃபிக்கும் கம்மி, ரோடுமே இப்போ எல்லாம் சூப்பராக இருக்குது. நாகர்கோவிலேருந்து நிறைய பேர் பேச்சிப்பாறை திருப்பரப்பு ஃபால்ஸ் எல்லாம் பார்க்க வருவாங்க. அவங்க மேக்ஸிமம் எந்த ரோடு இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தக்கலை வெந்தலைக்கூட, இல்லைன்னா தக்கலை அழகிய மண்டபம் வந்த வழி. அங்கே எல்லாம் அதான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டு, கிலோமீட்டர் கம்மி. அதே நேரம் வந்து அங்கே டிராஃபிக் அதிகமாக இருக்கும், ரசிக்கிறபடியும் பெருசாக இருக்காது. இனிமேல் நாகர்கோவிலேருந்து இந்த பக்கமாக பேச்சிப்பாறை திருப்பரப்பு ஃபால்ஸ் ஏதாச்சும் பார்க்க வந்தீங்கன்னா இந்த ரோடை சூஸ் பண்ணுங்க. அதாவது புத்தேரி, திட்டுவிளை, தடிக்காரணம், குணம், சுருளோட இந்த ரோடு அழகா இயற்கையை ரசிக்கலாம். அதுவும் 2 வீலர்ல எல்லாம் டிராவல் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். முன்னெல்லாம் போகும்போது இந்த சைடெல்லாம் நிறைய குரங்குகள் பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து குரங்குகள் பார்க்க முடியல, மழையானால இல்லையா என்னன்னு தெரியல. நான் சின்ன வயசுல இருந்து நிறைய தடவை இந்த பக்கமாக போயிருக்கேன். எப்போ போனாலுமே அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகா இருக்கும், நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்கும். நீங்க யாரெல்லாம் இந்த பக்கமாக டிராவல் பண்ணிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.